வெல்கம் பேக் டு மாம் 60. இன்றைக்கி நம்ம லஞ்சுக்கு என்ன செய்யலான்னு பாருங்கள். கொஞ்சம் வித்தியாசமான ஒரு ரெசிபி தான் இன்றைக்கி செய்ய போகிறேன். என்னன்னு பார்த்தீங்களா, இந்த சிக்கன் க்யூப் இருக்குங்களா, இந்த சிக்கன் க்யூபு அது கூட ஒயிட் சன்னா பிளாக் சன்னா சேர்த்து ஒரு பிரியாணி மாதிரி செய்ய போகிறோம். அதாவது அதுக்கு என்னென்ன தேவை அப்படிங்கிறது பார்க்கலாம். அதாவது வெஜ்ஜு ப்ளஸ் நான்வெஜ் ரெண்டும் மிக்ஸ் பண்ண மாதிரி ஒரு பிரியாணி இப்போ நம்ம செய்ய போகிறது. அதுக்கு பார்த்தீங்களா, இப்போ நான் என்ன ரைஸ் எடுத்துருக்கேன்னு பார்த்தீங்கன்னா, நார்மலாக ஸ்டீம் ரைஸ்ன்னு சொல்லுவோம், சாதாலாம் பண்ணுறது ஒயிட் ரைஸ் செய்கிற அந்த அரிசி தான் இன்றைக்கி எடுத்திருக்கேன். இது ஒரு 3/4 ஆழாக்கு எடுத்திருக்கேன். அதாவது இதுதான் ஆழாக்கு. இதில் 3/4 டம்ளர் அரிசி எடுத்து கழுவி ஊற வச்சுருக்கேன். தேவையான பொருள் என்னென்ன அப்படின்னு பார்த்துடலாம். ஒரு வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் ஒரு தக்காளி, இது மூக்கடலை வேக வச்சுட்டு ஒரு கப் எடுத்து வச்சுருக்கேன். ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட் ஒரு அரை ஸ்பூன், மின்ட்டு கொரியாண்டர் பேஸ்ட்டு ஒரு பச்சை மிளகா வச்சு அரைச்சிருக்கேன், ஒரு பாதி பச்சை மிளகா அதோட பேஸ்ட்டு, சிக்கன் க்யூபு நார் கம்பெனியில் எடுத்து வச்சுருக்கேன். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா 2 ஸ்லைஸ் ப்ரெட்டை இந்த மாதிரி பீசஸாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இதில் இந்த சிக்கன் இந்த கடலை மூக்கடலை வேக வச்ச இந்த தண்ணி, அந்த தண்ணியை நான் எடுத்து வச்சுருக்கேன். வடித்து அரிசி ஊற வச்சுருக்கேன். இப்போ அரை ஸ்பூன் மிளகாத்தூள், கொஞ்சம் மஞ்சள் தூள், தனியா பவுடர் அரை ஸ்பூன், கரம் மசாலா கொஞ்சம், ஹோல் கரம் மசாலா கொஞ்சம் வச்சுருக்கேன். எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம் வாங்க. ஒரு குக்கர் வச்சுருக்கேன். அதில் ஒரு கரண்டி அளவு ஆயில் விட்டுக்கலாம். இந்த அளவுக்கு வச்சுருக்கேன். நம்ம எடுத்து வச்சிருக்க கரம் மசாலாலாம் சேர்த்துடலாம். சோம்பு, பட்டை, லவங்கம், கல்பாசி கொஞ்சம் பொரிஞ்சு வரட்டும். இதுலேயும் இந்த ப்ரெட்டையும் போட்டு நான் வறுத்துக்கிறேன். ஃப்ரை பண்ணிக்கலாம். இதில் நம்ம இந்த ஆனியன் சேர்த்துக்கலாம். இந்த ஆனியன் வதங்கிறதுக்கு கொஞ்சமாக சால்ட்டு வாங்கி கொடுத்துக்கலாம். இதுவே தக்காளி, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, நெய்ச்சி கொத்தமல்லி புதினா பேஸ்ட்டு, சிக்கன் க்யூப், இதுக்கப்புறம் நான் வேக வச்ச பாயில்டு கடலை எல்லாம் இது எல்லாத்தையுமே போட்டு நல்லா வதக்கி வச்சுக்கலாம். இதில் மிளகாத்தூள், மஞ்சள் தூள், கரம் மசாலா, தனியா பவுடர், இதில் சின்ன ஸ்பூன் ஒரு ஸ்பூன் சால்ட்டு போட்டுக்கலாம். ஒரு நிமிஷம் இல்லை 2 நிமிஷம் நல்லா வதக்கிக்கலாம். அது அதில் ஊற வச்சிருந்த சோக் பண்ணி வச்சிருந்த ரைஸ், சாப்பாட்டு அரிசி சேர்த்துடலாம். ஒரே நிமிஷம் வதக்கி வச்சுக்கலாம். வதங்கிடுச்சு. இதில் இவ்வளோ ரைஸ் எடுத்திருந்தோம். 1:2 தண்ணி வச்சுக்கலாம். இது சன்னா வேக வச்ச தண்ணி. ஒன்றரை 1.5 அது கொஞ்சம் கூட ஊற்றி இதில் ஒரு 2 டீஸ்பூன் தயிர் விட்டுக்கலாம்.
உப்பு செக் பண்ணிக்கலாம். இதில் கீ கொஞ்சம் சேர்த்துக்கலாம். இன்னும் கொஞ்சமாக உப்பு, கொஞ்சம் உப்பு. கொதிக்கட்டும். கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. குக்கரை க்ளோஸ் பண்ணிடலாம். இப்போ வெயிட் போட்டுறேன். ஒரு 3 விசில் வரட்டும். 2, 3 விசில் வரட்டும். அப்புறம் ஆஃப் பண்ணிக்கலாம். பாருங்க, நான் வந்து 3 விசில் வச்சு ஆஃப் பண்ணி ஒரு 10 நிமிஷம் ஆயிடுச்சு. ரெஸ்டிங் டைம் கொடுத்தாச்சு. நான் ஓப்பன் பண்ணிட்டேன் குக்கரை. ரைஸ் பாருங்க எப்படி நல்லா வெந்திருக்கு உங்களுக்கு. நல்லா தாராளமாக ஒரு 2 பேர் வந்து மீடியமாக சாப்பிட்றவங்க சாப்பிட்லாம். நான் போட்டிருக்க அளவு பிரகாரம் இது வந்து ஸ்டீம் ரைஸ் தான் போட்டிருக்கேன், சாப்பாட்டு அரிசி. இப்போ பாருங்கள், இந்த பிரெட்டு வந்து ஃப்ரை பண்ணி எடுத்து வச்சல அதை இதிலே சேர்த்துடலாம். சேர்த்துட்டு எல்லாத்தையும் அப்படியே மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ நம்ம இதை அப்படியே க்ளோஸ் பண்ணி வச்சிடலாம். அந்த பிரெட்டில் வந்து அந்த தண்ணி இன்னும் கொஞ்சம் இருந்தால் கூட அப்சர்வ் பண்ணிக்கணும். நம்ம அப்படியே க்ளோஸ் பண்ணி வச்சிடலாம். இப்போ பாருங்க, நம்மளோட சிக்கன் கியூப் சன்னா பிரியாணி வந்து ரெடி ஆகிடுச்சு. இப்போ நம்ம நார்மல் ஸ்டீம் ரைஸ் சாப்பாட்டு அரிசியில் தான் செய்திருக்கோம். ஹெல்த்தியானது கூட. சன்னா போட்டிருக்கோம். வேக வச்ச அந்த தண்ணியும் தூக்கி போடக்கூடாது. அதிலே சேர்க்கும்போது நம்ம வந்து அந்த சத்து எல்லாம் விட்டமின்ஸ்லாம் அதிலே இருக்கும். நம்ம நீங்களும் இந்த மாதிரி எப்போதுமே பாசுமதி அரிசியில் செய்யாமல் இந்த மாதிரி ஒரு ரைஸ்லேயே நீங்கள் செய்து பாருங்கள். 1:2 வந்து வாட்டர் வச்சா போகிறோம். 3 விசில் வச்சா போகிறோம். நம்மளுக்கு நம்ம பிரெட்டு சேர்த்துருக்கிறதுனால நான் ஒரு 1/4 டம்ளர் எக்ஸ்ட்ரா தண்ணி வச்சுருக்கேன். வேறு ஒன்றும் இல்லை. அப்படின்னா அது அப்சர்வ் பண்ணிக்கும், சரியாயிடும். அது நம்மளோட பிரியாணி ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்க. உங்களுக்கு இது பிடிச்சிருந்தா 160 லைக் அண்ட் ஷேர் கொடுத்து மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. சிம்பிளான ஒரு ரெசிபி இது. இப்போ 15 நிமிஷத்துல 15 மினிட்ஸ்ல வித்தின் 15 மினிட்ஸ்ல நம்ம ரெடி பண்ணியிருக்கோம். அதை தாளிக்கிற டைம் கட் பண்ணி எல்லாம் வச்சுக்கிட்டோம்னா ரொம்ப ரொம்ப குயிக்காக செய்திடலாம். நம்ம இன்னொரு நாள் இன்னொரு ரெசிபியோட சந்திக்கலாம். அதுவரை நன்றி, வணக்கம்.